எதுக்கு துரத்த போற? இல்ல டைரக்டர் சொல்லிருக்காரு 10 நிமிஷம் துரத்துங்க. 10 நிமிஷம் துரத்த அப்புறமா சொல்லி கிளைமாக்ஸ் வந்துடலாம். ஓடலாம் முடியாதுப்பா, வயசாயிருச்சு. வேற ஏதாச்சும் பைக்ல இந்த ஏதாச்சும் ஒத்த வீல் வண்டி இருக்குல்ல, கார் எடுத்து ஓட்டவா? காரெல்லாம் எப்படி ஒண்ணு மூஞ்சி கேப்சர் பண்றது? அதான் அங்க ஒத்த வீல் வண்டி. ஒரே ஒரு வீல் தான் இருக்கு. ஆமா, அது ஃபேஷனா இருக்கு போல. அத வச்சு ஓட்டவா? அத வச்சு ஓட்டுங்க. சரி, ஓகே. துரத்த போறேன். நான் ஓட போறேன். துரத்த போறேன். ஓட போறேன். துரத்த போறேன். துரத்த போறேன். வர்ற வரைக்கும் ஒரு டீயை குடிப்போம். டீல சக்கரை ஜாஸ்தியா போட்டிருக்கீங்களே, நான் கம்மியா தானே கேட்டேன். டீ குடிச்சிருக்காரு. வந்துட்டானுங்க.